நீங்கள் எந்த மாதிரியான கார் வச்சுருந்தாலும் அந்த காரை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரமும் தண்ணி ஊற்றிய காரை நம்ம கழுவக்கூடாதுங்க. அதே மாதிரி துணி வச்சு பக்கெட்டில் தண்ணி வச்சு காரை தேய்க்கக்கூடாது. ஏன்னா அந்த டஸ்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்து காரில் பண்ணுறப்ப மைனூட்டாக ஸ்க்ராச்சஸ் வர ஆரம்பிக்கும், அதோட பாலிஷ் போக ஆரம்பிக்கும். ஸோ மழை காலமாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேறு சகதி மட்டு அதிகமாக இருக்கிற பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக டயர் டிஸ்கில் அந்த மட்டு உள்ள டெபாசிட் ஆகும். அது அப்படியே நீங்கள் கழுவாமல் போக போக டயர் டிஸ்க் தேஞ்சிரும். அந்த மாதிரி நேரத்தில் ப்ரெஷர் வாஷர் வச்சு கழுவுனீங்க அப்படின்னா, ப்ரெஷர் வாஷர் அப்படிங்கிறது 60% ஏர், 40% தண்ணி. நம்முடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸில் ஒவ்வொரு காருக்கும் தகுந்த மாதிரி, மாடலுக்கு தகுந்த மாதிரி, அதோட டயருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மோட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈச்சர் வரைக்கும் நீங்கள் கழுவலாம். 7 சீட்டர் கார்லேருந்து ஈச்சர் வரைக்கும் கழுவலாம். இந்த மோட்டரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப் டு டிப்பர் லாரி டாரஸ் வரைக்கும் கழுவலாம். நம்முடைய லொகேஷனை பொறுத்து ஈரோடு பெருந்தரோடு பழைய பாளையத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சு வச்சிரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.